டாக்டர் ஆனந்த் பேசுகிறேங்க. ஸோ நம்ம கொரட்டைங்கிறது ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பட் இப்போ நவடேஸ் முன்னாடி கொரட்டை கேஸ் நாங்கள் கொஞ்சம் ரேராக தான் பார்த்துட்ருந்தோம். இப்போ ஆக்சுவலாக ரீசெண்ட் டேஸில் நிறைய பார்க்குறோம். ஒரு நாளைக்கே ஒரு 4 பேர் 5 பேரை பார்க்குறோம். இந்த கொரட்டைங்கிறது இப்போ வெறும் ஒரு ஹெல்த் இஷ்யூ மட்டும் இல்லை, ஒரு சோஷியல் இஷ்யூ. ரொம்ப சத்தம் போட்டுட்டு யாராவது தூங்கிட்டே இருந்தாங்கன்னா பக்கத்தில் யாராலையும் படுக்க முடியாது. ஒரு ட்ரெயினில் ட்ராவல் பண்ண முடியாது, ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண முடியாது. ஸோ பக்கத்தில் கொரட்டை போட்டுருந்தால் கண்டிப்பாக மற்றவங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் தூங்காமையே உட்காந்துருப்பாங்க, இல்லை தூங்கிட்டால் மற்றவங்க எழுப்பி விட்ருவாங்க. இந்த கொரட்டைங்கிறது ஸோ 3 வகையாக இது. மைல்டாக இருக்கிறது, மாட்ரேட்டாக இருக்கிறது, ரொம்ப சிவியராக இருக்கிறதுன்னு. மைல்டுனா எல்லாருக்குமே ரொம்ப டயர்டாகி ஒர்க் பண்ணிட்டு வந்தாங்கன்னா ஒரு சின்ன சத்தத்தோடு மூச்சு விடுவாங்க. இது நார்மல் கொரட்டை, ஒன்றும் டிஸ்டர்பன்ஸ் இல்லை. பட் மாட்ரேட்டுங்கிறது சத்தம் இருக்கும், அடுத்த ரூம் கேட்கும், பட் அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்காது, அட்ஜஸ்ட் பண்ண முடியும். சிவியராக இருக்கிறது என்னென்னா ரொம்ப சத்தம், பக்கத்தில் யாருமே படுத்துக்க முடியாது, அவங்களுக்கே மூச்சு விட ஸ்ட்ரோக் ஆகும். மூச்சு எடுத்துகிட்டே இருப்பாங்க, திடீர்னு ஸ்ட்ரக் ஆகும், ஒரு இரும்புவாங்க, திருப்பி கொரட்டை ஆரம்பிக்கும். இந்த மாதிரி இருக்க கொரட்டை ஹார்ட் அட்டாக் உண்டு பண்ணும், தலையில் ஸ்ட்ரோக்கை உண்டு பண்ணும். ஸோ அவங்களுக்கு அடுத்த நாள் காலையில் ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. ஸோ ஒரு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்க மாட்டாங்க, டிப்ரெஷன் போவாங்க. ஸோ வெயிட் போட்டுகிட்டே போவோம், வயிறு ஊதிக்கிட்டே இருக்கும், கம்மியாக தான் சாப்பிடுவாங்க, ஆனால் வெயிட்டை குறைக்க முடியாது. இதெல்லாமே கொரட்டையோட ஒரு எஃபெக்ட். ரொம்ப அதிகமாகும் போது பிபி கூட ஆரம்பிக்கும், சுகர் வர ஆரம்பிக்கும். அதனால் கொரட்டைங்கிறது ஒரு சீரியஸ் ஹெல்த் இஷ்யூ, அதை அலட்சியப்படுத்த வேணாம். அப்செட்டிவ் ஸ்லீப் அப்னியா அப்படின்னு சொல்லுவோம். என்னென்னா மூச்சு விட்டுட்டு இருக்கும்போது மூச்சு அடைக்கிறது, ரொம்ப பயங்கரமாக கொரட்டை வரும். திடீர்னு பார்த்தா ஒரு செகண்ட் ஒன்றுமே இருக்காது, அப்போ நார்மலாக ஆகலை, அப்போ மூச்சு நிற்குதுன்னு அர்த்தம். அதை அலட்சியப்படுத்தணுங்கிறத நிறைய பேருக்கு தூக்கத்திலேயே உயிர் பிரிஞ்சு போகிறது, ஹார்ட் அட்டாக் வர்றது, இந்த மாதிரிலாம் ஆரம்பிக்கும். வெயிட் அதிகமாகிட்டே போனாலோ, சத்தம் அதிகமானாலோ, ஃப்ரெஷ்ஷாக இல்லாமல் இருந்தாலோ, ஒர்க் பண்ணும்போது தூக்கம் வருது, கார் ஓட்டும் போது தூக்கம் வருது, அன்யூஸில் எந்த காரணமும் இல்லாமல் நம்ம பிபி ரைஸ் ஆகுறது, இது எல்லாமே கொரட்டையோட அறிகுறிங்க. கொரட்டை அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக டாக்டர் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். கொரட்டையில் 2 இது மூக்கில் பிரச்சனை இருக்கலாம், இல்லை தொண்டையில் பிரச்சனை இருக்கலாம். பட் மூக்குனால் வர கொரட்டை வெறும் 20% தான். தொண்டையில் ரொம்ப சதை இருந்து டான்ஸில் அதிகமாக அடைச்சி நாக்கு பெருசாகி உள்ளே அடைக்கிறது தான் 80% காரணம். அந்த மாதிரி ஸ்னோரிங்கை நம்ம கண்டிப்பாக டாக்டர் அணுகி உள்ளே என்ன ப்ராப்ளம் இருக்குதுன்னு பார்த்து சில இது பாதி கொரட்டைக்கு ட்ரீட்மெண்ட் மெடிசன்லேயே சரி பண்ண முடியும். மெடிசன் மீன்ஸ் எக்ஸசைஸ் பண்ணி, கொஞ்சம் ஓரல் எக்ஸசைஸ் பண்ணி, மருந்து கொடுத்து ரெடி பண்ண முடியும். சில கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணி தான் ரெடி பண்ண முடியும். எங்கள் ஏஜில் நீங்களே நிறைய உதாரணம் இருக்குது. மேரேஜ் ஆகி 7 நாளில் அந்த பொண்ணு என்னுடைய பழைய பேஷண்ட்னால் டாக்டர் என்னுடைய ஹஸ்பண்ட் ரொம்ப ஸ்னோர் பண்ணார், என்னால் பக்கத்தில் கூட இருக்க முடியல, ஏதாவது பண்ண முடியுமா, இல்லைன்னா டைவர்ஸ் தான் நான் பண்ணணும். அந்தளவுக்கு மேரேஜ் ஆகி ஒன்லி 7 days. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு வீக்கில் வித்தின் அ மந்த்லேயே அந்த பையனுக்கு ஆப்ரேட் பண்ணி ரெடி பண்ணோம். அந்தளவுக்கு இப்போ கொரட்டைனால இது ஒரு ஹெல்த் இஷ்யூ ரைட்டு, பட் சோசியல் இஷ்யூவாகவும் இருக்கும். பயங்கர கிரைண்டர் மாதிரி சத்தம் ஓடிட்டே இருந்தால் யாரால் பக்கத்தில் இது பண்ண முடியும். சில பேர் காட்டன் வச்சு தூங்குவாங்க, சில பேர் அடுத்த ரூம் போயிடுவாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க டவுட் பண்ணதெல்லாம் உண்டு. ஸ்டோரி என்னென்னா, மேல் வீட்டில் வாடகைக்கு விட்டுட்டு இருந்தாங்க, கீழே வீட்டில் ஓனர் கொரட்டை விட்டுட்டே இருப்பார், அதான் மேல் வீட்டுக்கு யாருமே வாடகைக்கே வரல. இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி. அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பையன், அவன் பயங்கர ஸ்னோரிங் பண்ணுவான், எந்த ரூம்மேட்டும் அவனுக்கு ரூமே கொடுக்கல, ஸோ வெளியே வறண்டால தான் படுத்து தூங்குவான். இந்த மாதிரி நிறைய ஸ்டோரி இருக்குது கொரட்டைனால. ஸோ அதனால் இது ஒரு ஜோக் அடிக்கிற விஷயம் இல்லை. கொரட்டைங்கிறது ஒரு சோஷியல் இஷ்யூ, ஹெல்த் இஷ்யூ. அதுக்கு மேலே இது நம்ம லைஃப் ஸ்டைலே மாடிஃபை பண்ணிடும். அதனால் ரொம்ப சிவியராக கொரட்டை இருந்தால் டாக்டரை பார்த்து கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க, அலட்சியப்படுத்த வேணாம். சரி.